பாருங்க, வாஷிங் மிஷின் போர்டு, இது வேல்ஃபில் போர்டு, எல்லா கம்பெனி போர்டும் நாங்கள் ரெடி பண்ணுறோம். இது வாஷிங் மிஷின் போர்டு, வேல்ஃபில் இது வந்து காட்ரேஜ். இது பாருங்க, எந்த போர்டாக இருந்தாலும் 10 நிமிஷத்துல நாங்கள் 10 நிமிஷம் ஒரு கார்டை விட உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துடுவோம். வாஷிங் மிஷின் போர்டுக்கு வந்து ஜஸ்ட் 200 rupees மட்டும் தான் பே பண்ணுறோம், வாங்குறோம். நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, போர்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 hourல உங்களுக்கு போர்டு ரெடி பண்ணி கொடுத்துடுவோம். ஒரு வேளை உங்களுக்கு இந்த போர்டு ரெடி பண்ண முடியாத பட்சமாக இருந்தது அப்படின்னாக்கா, இது இருக்கு பாருங்களா, யூனிவர்சல் போர்டு. இது வந்து மார்க்கெட்லேயே பஜார்லேயே எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. 1100 ரூபாய் தான் இந்த போர்டு ரேட்டு. நீங்கள் வாஷிங் மிஷின் டாப்போட அந்த ஒயரிங் கிட்டோட எடுத்து வந்தீங்கன்னாக்கா வெறும் ஜஸ்ட் ஒரு 500 ரூபாய் தான். இது நாங்கள் செட்டிங் பண்ணி கொடுத்துருவோம். இங்கே பாருங்க, இந்த போர்டு, இந்த பிராண்ட் வந்து எல்லா வாஷிங் மிஷினுக்கும் நம்ம போடலாம், நாங்கள் செஞ்சு தரோம். எல்லா கம்பெனி போர்டும் பண்ணுறோம். இங்கே பாருங்க, இது வந்து வேல்ஃபில் போர்டு, இது வந்து காட்ரேஜ், இது வந்து எல்ஜி போர்டு. எதுவாக இருந்தாலும் வாஷிங் மிஷின் போர்டு, டாப் ஓடிங் எல்லாத்துக்குமே இந்த இது வந்து போடலாம். வாஷிங் மிஷின் போர்டு சர்வீஸ் பண்ணுறதுக்கு வெறும் 200 ரூபாய் மட்டும் தான் வாங்குறோம். உங்கள் கண்டே இருக்கவே கையோட ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஒரு வேலை ரெடி ஆகாத பட்சமாக இருந்ததுனாக்கா உங்களுக்கு இந்த யூனிவர்சல் போர்டும் உங்களுக்கு நான் ஃபிட்டிங் பண்ணி தந்துடுறோம். இந்த போர்டு ரேட்டு வெளியவே பேப்பர்ஸ் கடையிலே கிடைக்குது, 1100 ரூபாய் தான். நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா கூட வெறும் 500 ரூபாய் தான் என்னுடைய லேபர். அந்த இது எல்லா வாஷிங் மிஷினுக்கும் நாங்கள் செட்டிங் பண்ணி தரோம். 1 ஹவரில் பார்த்தாக்கா இது உங்கள் வீட்டு மிஷின் வந்து ரன்னிங் ஆகிடும். வாஷிங் மிஷின் போர்டுக்கு எல்லாத்துக்குமே வெறும் ஜஸ்ட் 200 rupees ஒன்லி. இந்த ஆல்டேஷன் பண்ணுறதுக்கு மட்டும் 500 rupees. எட்டு வந்தீங்கன்னாக்கா கையோட நீங்கள் ரெடி பண்ணி போயிடலாம். ரொம்ப சீப்பாகவும் செய்வோம். எட்டு வந்தீங்கன்னாக்கா கையோட நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நன்றி.